ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டில் சிக்கன் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணுவோன்னா முட்டையை அவிப்போம். அதுக்கு பதிலாக இப்போ டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன பண்ணலான்னா அந்த சிக்கன் கறியை எடுத்து முட்டை பொரியல் செஞ்சால் எப்படி இருக்கும், அதே கறி ஆம்லேட் செஞ்சால் எப்படி இருக்கும். இதெல்லாமே ஹோட்டலில் செஞ்சு தருவாங்க. நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும், இதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். இதில் ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன பேஸ் தான். அதே மாதிரி குழம்பு கலக்கி வீட்லேயும் செய்யலாம். கடையில் செஞ்சால் தான் வரணும்ல, வீட்லேயும் செய்யலாம். வாங்க வீடியோ பார்ப்போம். ஒரு இம்பார்ட்டண்ட்டான பேஸ் பார்க்க போகிறோம், அதாவது பெப்பர் பொடி. நம்ம வீட்டில் பெப்பர் பொடி எப்படி செய்யணுங்கிறது அருமையான மெத்தடில் சொல்லித்தரோம், பார்த்துக்கோங்க. தேவையான பொருட்கள்: பெப்பர் எடுத்துக்கோங்க, சின்ன ஜீரகம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அதாவது பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க, அந்த பொரிக்கடலை எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை எதுக்காக சேர்க்குறோன்னா, இந்த முட்டை சம்மந்தப்பட்ட பொருள் அதில் நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்து போட்டோன்னா அந்த கவுச்செல்லாம் இருக்காது, கவுச்சு தெரியாது, யாருனாலும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு ருச்சி கொடுக்கும். அந்த பெப்பருக்கும் அந்த ஜீரகத்துக்கும் ஒரு பாண்டாக க்ரியேட் பண்ணும் இந்த பொட்டுக்கடலை. அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் பார்த்திங்கன்னா எல்லா மசால் பொடி, சாம்பார் பொடி, புளிக்குழம்பு பொடி, இது மாதிரி வீட்டு மசால் பொடி செய்யும்போது இந்த பொட்டுக்கடலை ஒரு இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட்டாக சேர்ப்பாங்க. எதுக்காகனா அந்த குழம்புக்கு ஒரு கிரேவி, அதாவது ஒரு திக்னஸை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பொட்டுக்கடலை நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்குது. ஸோ பொட்டுக்கடலை சேருங்க. நீங்கள் பெப்பருக்குள்ளே பொட்டுக்கடலை சேர்ந்து பாருங்கள், உண்மைக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். 2 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இந்த 4 ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன், அதாவது 25% பொட்டுக்கடலை. சரியா? 1 கிலோ மிளகு 1/2 கிலோ, சீரகம் 1/2 கிலோ போட்டிங்கன்னா அதில் 1/4 கிலோ மட்டும் பொட்டுக்கடலை. இந்த அளவு தான் போடுங்க, மெயின்டைன் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஃபைன் கிரைண்ட் பண்ணிடுங்க, நல்லா ஃபைனாக திரிச்சிருங்க. மிக்சரில் திரிச்சாலும் சரி, இல்லை ரைஸ் மில்லில் திரிச்சாலும் சரி, ஃபைனாக திரிச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிஷ் சிக்கன் கறி முட்டை பொரியல். சரியா? நம்ம சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், முட்டை நம்ம வீட்டில் வாங்கிக்கிறோம், அதோட பேஸ் பெப்பர் பொடி போட்டு தான் செய்ய போகிறோம். சரியா? தேவையான பொருட்கள்: சிக்கன் கிரேவி 1 கப், முட்டை 1. சரியா? இது ஒரு முட்டைக்கு தகுந்த மாதிரி பொரியல் செய்ய போகிறோம். பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1, மிளகாய் வத்தல் 2. முட்டை பொரிக்கும் போது மிளகாய் வத்தல் போட்டு பாருங்கள், அதோட ருசியை, அதோட ஃப்ளேவரை தனியாக இருக்கும். அடுத்து பேஸான பெப்பர் பொடி, தேவையான அளவு எண்ணெய். சரியா? முட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வாசனைக்கு, கொத்தமல்லி வாசனைக்கும் ஃப்ளேவருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு வெங்காயத்தை உரிச்சுக்கோங்க. வெங்காயத்தை உரிச்சிட்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்காதீங்க, 2ஆக கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம காட்டுற மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அதை தக்காளி, அடுத்து தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது ஸ்மாஷ் ஆகணும். சரியா? ஒரு வானொலி எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த மிளகாய் வத்தலை பிச்சு போடுங்க. மிளகாய் வத்தல் அந்த எண்ணெயில் வெங்காயத்தெல்லாம் பரவணும். அதில் உள்ள ஃப்ளேவர் காஞ்ச மிளகாய் சொல்லலை, மிளகாய் வத்தல். சரியா? காஞ்ச மிளகாவை அதோட ஃப்ளேவர் பார்த்திங்களா, எண்ணெய் அதுக்குள்ளே ரெட்டாக மாறிட்டு பார்த்திங்களா. அடுத்து வெங்காயத்தை நல்லா வதக்குங்க, ஃபைனாக சட்டை பண்ணுங்கள். நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது அதோடய ஸ்டேஜ் தெரியும், ரொம்ப ட்ரை ஆகிக்கிறக்கூடாது, லைட்டாக இப்படி இருக்கணும், கடித்தா தட்டுப்படணும். அந்த டயத்தில் சிக்கனை பொடிச்சா சும்மா கைட்டே ஸ்மாஷ் பண்ணுங்கள். கைட்டே ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதில் அந்த சிக்கனை போட்டுட்டு, நம்ம சிக்கன் எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு கிரேவியை போடுங்க. இந்த கிரேவி என்ன செய்யணும்னா, இந்த வெங்காயம், இந்த முட்டை, இந்த சிக்கனில் நல்லா அப்சர்வ் ஆகிரும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது அது அப்சர்வ் ஆகி அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது ட்ரை ஆகிடணும், இந்த கிரேவி ட்ரை ஆகிடணும். இந்த ஸ்டேஜில் தக்காளி நம்ம வெட்டி செஞ்சோம்ல, அந்த தக்காளி, அந்த வாசனைக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாட்டை பண்ணுங்கள். அப்போ இந்த ட்ரையான இந்த கிரேவி ட்ரை ஆகும். ட்ரை ஆகும்போது இந்த வெங்காயம், தக்காளி இந்த சிக்கனில் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இந்த சிக்கன் கிரேவி அதில் போய் ஒட்டிக்கும். அப்போ அதோடய ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் ஆகும். சரியா? நல்லா சாட்டை பண்ணுங்கள். நல்லா சாட்டை பண்ணிவிட்டு இந்த சிக்கன் கிரேவி ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. சரியா? அந்த ஸ்டேஜை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, ட்ரை ஆகும். நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா
அந்த சிக்கன் குழம்பு வந்து அங்கங்கே அப்படியே ட்ரை ஆகிட்டா, அப்படி தெரியுது. இப்போ ட்ரை ஆகிட்டா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து இப்போ போட்டாலும் சரி, இல்லை முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் போட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அளவாக கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த பெப்பரில் வந்து பெப்பர் பேஸ்ட் சொன்னோம்ல, அதில் உப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா திடீர்னு மறந்து போய் அந்த பெப்பரையும் நம்ம தூக்கலாக போட்டுருவோம், உப்பையும் போட்டுருவோம், கடைசி உப்பு கரிச்சிரும். சரியா? அதனால் பெப்பர் பேஸ்ட்டில் வந்து உப்பு போட்டுறாதீங்க. பெப்பர் அப்படியே இருக்கட்டும், உப்பு போடாமலே இருக்கட்டும். இப்போ இந்த முட்டை உடச்சி ஊற்றினோம்ல, அது நல்ல இதை மாதிரி ரோஸ்ட் பண்ணிடுங்க. அந்த முட்டை வந்து எந்த வித தண்ணியாக இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆகும்போது நம்ம பெப்பர் பேஸ் இருக்குல்ல, ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பெப்பர் பேஸை மேலே அந்த முட்டைக்கு எவ்வளோ தேவை அதை மட்டும் போடுங்க. சிலவங்களுக்கு எக்ஸஸாக போட்டால் பிடிக்கும், குழந்தைகளுக்கு கம்மியாக இருந்தால் பிடிக்கும், சில குழந்தைகள் விரும்பி சாப்பிடும், சில குழந்தைகள் பெப்பரே பக்கத்தில் சேர்த்துக்காது. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு பார்த்து செய்யுங்க. ஓகேவா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான டிஷ், வெறும் 5 நிமிஷம் வேலை. சிக்கன் கறி முட்டை பொரியல் ரெடி. குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்கள் செஞ்சு கொடுங்க. அடுத்து செகண்ட் டிஷ் என்ன பார்க்க போகிறோம்னா கறி ஆம்லேட். கறி ஆம்லேட் ஒன்றுமே இல்லை, ஆம்லேட் செய்ய போகிறீங்க. அந்த ஆம்லேட் கூட கறியை கலக்க போகிறீங்க. இதுதான் விஷயம். சரியா? ஆம்லேட் செய்ய போகிறீங்க, அந்த ஆம்லேட் கூட கறியை கலந்து ஆம்லேட் போட்டு கொடுக்க போகிறீங்க. இதுக்கும் தேவையான பொருள், கறியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி அந்த கறிக்கு ஈக்குவலாக அந்த கறி வந்து முங்கணும், அந்தளவுக்கு கிரேவியும் எடுத்து வச்சுக்கோங்க. 1 கப் எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை கணக்கு பண்ணது. சரியா? வெங்காயம் அதுவும் தேவையான அளவு தான், எவ்வளோதான் இல்லை, எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த வெங்காயம். அடுத்து பெப்பர் பேஸ்ட், இது கூட மிளகாய் பொண்ணாக போட்டுக்கலாம். எண்ணெய். சரியா? ஆம்லேட் போட்டு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். வெங்காயத்தை ஆம்லேட் போடுற அளவுக்கு நைஸாக சாப் பண்ணிக்கோங்க, பொடிசாக சாப் பண்ணிக்கோங்க. பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அதில் முட்டை ஃபேமிலி மெம்பர்ஸை கணக்கு பண்ணி, ஒரு நபருக்கு 1 முட்டை கணக்கு பண்ணி கூட செய்யுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி 2 முட்டை போட்டு செய்கிறோம். சரியா? நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சரியா? நல்லா அந்த முட்டையும் ஆனியனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அதோட நுர பொங்குற அளவுக்கு பீட் பண்ணுங்கள். பீட் பண்ணி முடித்தோடனே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு மறுபடியும் பீட் பண்ணுங்கள். அந்த கறி நல்ல பொடிசாக ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதுக்கு வந்து நல்ல பொடிசாக ஸ்மாஷ் பண்ணிடுங்க. தனி கறியாக எடுத்து பொடிசாக ஸ்மாஷ் பண்ணி அந்த கறி கிரேவியவும் இந்த முட்டை கூட போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த கிரேவி, முட்டை, வெங்காயம் 3மே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து தோசைக்கல்லை நல்லா காய வச்சு அதில் நல்லா எண்ணெயை தடவி, தோசைக்கல்லை நல்லா பதமாக எண்ணெயை தடவி ஃபஸ்ட்டு ஒரு ஆம்லேட். இது எதுக்காக நம்ம ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சொல்லித்தரோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆம்லேட் போட்டு அந்த ஆம்லேட்டுக்கு மேலே மல்லித்தழை, கருவேப்பிலெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு பெப்பர் பொடியை மேலே தூவி எடுத்து கொடுங்க. இது ஒரு ஸ்டைல். இது சிலவங்களுக்கு பெப்பர் பொடியை மேலே போட்டால் பிடிக்கும். அடுத்து செகண்ட் ஸ்டைல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே பெப்பர் பொடி போடுங்க. அந்த மிக்ஸ் இருக்குல்ல, அந்த மிக்ஸுக்குள்ளே பெப்பர் பொடி போட்டிங்கன்னா, இது வந்து யாருக்காகனா சில குழந்தைகளுக்காக. குழந்தைகள் மேலே இருந்தால் ஏதோ பொடி மாதிரி இருக்குன்னு சொல்லி சேர்க்காதுங்க. சில குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். ஸோ அதுக்காக உள்ளே பெப்பர் பொடி சேர்த்துட்டிங்கன்னா கறி குழம்பு தான் நினச்சி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த பெப்பரோட பெனிஃபிட்டு, ஜீரகத்தோட பெனிஃபிட்டு அவங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது ஒரு செகண்ட் மெத்தட்னு கூட வச்சுக்கோங்க. மேலே போட்டு இதுவுமே ஃபேமிலி மெம்பர்ஸோட லைக்கை பொறுத்து தான். சரியா? மேலே போட்டு செய்யணும்னு செய்யுங்க, இல்லை உள்ளே கலக்கி செய்யணும்னு செய்யுங்க. இந்த 2 மெத்தடுமே ஈஸியான மெத்தட் தான். இப்போ சுட கறி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, இதையும் விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. அடுத்து தேர்டு சிக்கன் குழம்பு கலக்கி. இந்த குழம்பு கலக்கி வீட்டிலலாம் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிப்போம். இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு பிஞ்சு வெங்காயம், 1 முட்டை, அந்த முட்டைக்கு தகுந்த உப்பு, பெப்பர் பேஸ், கொஞ்சோண்டு பெப்பர் பேஸ், அந்த பெப்பரும் நம்ம தேவையை பொறுத்தது. சிக்கன் கிரேவி அந்த முட்டையில் பாதியோ இல்லை காவாசியோ ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா பீட் பண்ணுங்கள். அது நல்லா மிங்கிள் ஆகணும், எல்லாமே மிங்கிள் ஆகணும். வெங்காயம் கொஞ்சோண்டு போடுங்க, அப்போ தான் அந்த கலக்கியை பிரட்டும் போது ஈஸியாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க. நல்லா பதமாக எண்ணெயை வச்சுட்டு இந்த மிக்ஸை ஊற்றுங்க, முட்டை மிக்ஸை ஊற்றுங்க. இந்த பபுள்ஸ் வருதுல்ல, இந்த பபுள்ஸ் வந்து நிறைய பபுள்ஸ் வரும்போது எடுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த பபுள்ஸ் தெரியுதா?
இந்த பபிள்ஸ் வரும்போது எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது கரெக்டான ஸ்டேஜ். இல்லைனா இது ஆம்லேட்டாக மாறிடும். நான் வருது பாருங்க, வருதா? அங்கேயும் குழப்பி தான் எடுத்திருப்பேன். என்னென்னா ஒரு கையில் வீடியோ, ஒரு கையில் தோசை கரண்டி, ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் தோசை கரண்டி. வழி இல்லாமல் ரெண்டையும் ஈக்குவலாக மேனேஜ் பண்ணதுனால நான் முட்டை மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அப்படி இருந்துமே ஃபைனாக வந்துச்சுங்க. இது நான் கண்ணால் பார்த்தா தான் தெரியும். இது கேமராவில் அங்கே லைட்டுக்கிட்டு ஒழுங்காக இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்துருச்சு, நல்லாவே வந்துச்சு. சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்தது. ஹோட்டலில் நம்ம என்ன டேஸ்ட்டுக்கு சாப்பிடுமோ அந்த டேஸ்ட்டு இதில் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு இலையோ இல்லை ஒரு பிளேட்டோ தோசைகள் பக்கத்தில் எடுத்துகிட்டு அப்படியே வலிச்சு எடுத்துருங்க. அப்படியே வாரி எடுத்து அதுக்கு மேலே மறுபடியும் பெப்பர் பொடி போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை பெப்பர் பொடி போடாமல் சாப்பிட்டாலும் சரி, அருமையான கலக்கி இல்லை நொங்கு சூப்பரான ரெடி. குழந்தைகளுக்கு கொடுங்க, உண்மையுமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த 3 டிஷ்ஷுமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.